அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. இது அசனி புயலுக்கான சிறப்பு வானிலை அறிக்கை. அதனால் அனைவரும் கடைசி வரை இணைந்து கேட்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய 15ஆம் தேதி சுமத்ரா தீவு அருகே குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது அடுத்த 48 மணி நேரத்திற்குள், அதாவது தென்கிழக்கு வங்கக்கடலில் தாழ்வு மண்டலமாக மாறி புயலாக வலுவடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அனைத்து சாதகமான காரணிகளும் வலுவாக இருப்பதன் காரணம், புயலை உருவாக்கக்கூடிய காரணிகள் வலுவாக இருப்பதன் காரணமாக இது உருவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது புயலாக மாறி பின்னர் இலங்கைக்கு திரிகோணமலை வழியாக, இன்றைய வானிலை அறிக்கையில் திரிகோணமலை வழியாக அது ராமநாதபுரம் மாவட்டம், தனுஷ்கோடி அல்லது பாம்பன் அல்லது நாகையை தாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய அளவில் இது தீவிர நிகழ்வாக வரும் எனவே கணக்கிடப்பட்டிருக்கிறது. புயலின் வேகம் எவ்வளோ இருக்கும் என்று சொல்ல முடியாது. புயலின் வெளிச்சுற்று, புயலின் மழை அளவுகள் எவ்வளோ இருக்கும் என்று இன்றைக்கு கணிக்க முடியாது. இதை கணிப்பதற்கு இன்னும் நாட்கள் தேவைப்படுகிறது. இன்னும் 5-6 நாட்களுக்கு பின்னர் தான் எதனாலும் சொல்ல முடியும். இது புயல் உருவாகுவது உறுதி. அதற்கு முன்னாடி இந்த புயலுக்கு பின்னர் 15ஆம் தேதி உருவாகிறது. 10ஆம் தேதியிலிருந்து நம்மளுக்கு அதிக கனமழை இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டெல்டா தென் மாவட்டங்கள் கரையோர பகுதியில் அதிக கனமழை இருக்கிறது. 10, 11, 12, 13, 14, 15 மிக மிக அதிகமான மழையை சந்திக்கும். ஒரு வரலாறு காணாத ஒரு பெருமழையை நம்ம சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதன் பின்னர் இந்த மழையிலிருந்து மீண்டே வர முடியாத ஒரு சூழ்நிலை என்பது தமிழகத்திற்கு ஏற்படலாம். எக்கச்சக்கமான ஏக்கர் நிலங்கள் வெள்ளத்தால் பாதிப்படைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வீடுகளுக்குள்ள மழைநீர் போகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கிறது. எக்கச்சக்கமான ஏரி குளங்களில் உடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதன் பின்னர் உருவாகக்கூடிய இந்த அசனி எனப்படக்கூடிய இந்த புயல் இலங்கை தந்த அசனி புயல் என்று அழைக்கலாம். ஏன்னா இலங்கை தான் இதற்கு பேர் தருகிறது. பின்னர் அடுத்து ஒரு புயலும் வருகிறது. அடுத்து ஒரு புயல் தென்சீன கடல், வியட்நாமிலிருந்து வரக்கூடிய புயலாக இருக்கும். தாய்லாந்திலிருந்து வரக்கூடிய புயலாக இருக்கும். அடுத்து வரக்கூடியது அதுவும் தமிழ்நாட்டை நோக்கி தான் வரும். அதனால் நம்ம 15ஆம் தேதிக்கு பின்னராக நம்ம 2 புயல்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் அசனி புயல் ஓரளவுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.